ஹலோ யூஎஸ் வணக்கம் அண்ட் வெல்கம் டு வாகை தமிழா. நம்ம இன்றைக்கி வாகை தமிழால் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா இப்போ மழைக்காலம் அப்படின்றது எண்டுக்கு குளிர்காலம் அப்படின்றது ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ குளிர்காலம் அப்படின்றது ஸ்டார்ட் ஆனதுனால அந்த ஸ்டார்டிங் பனி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த பனினால் நிறையா பேருக்கு ஜலதோஷம் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த சளி, இருமல், தென் காய்ச்சல், இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும். தென் முக்கியமாக குழந்தைகளுக்கு, அது மட்டும் இல்லாமல் பெரியவர்கள் எல்லாருக்குமே இந்த மாதிரியான பிரச்சனைகள், தொண்டை கட்டிக்கும்ட்டு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகள். அப்புறம் நம்ம ஸ்கின்னெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு மாதிரி சொரியாக இருக்க மாதிரி இருக்கும், ஒயிட்டாக அந்த மாதிரி. இதெல்லாம் பனியினால் ஏற்படுற ஒரு தாக்கம் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் வராமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சித்தர்கள் சொன்ன முறையில் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இஞ்சி இருக்கு இல்லையா, இஞ்சியை நல்லா தோல் சீவி ஒரு 50 கிராம் எடுத்துக்கோங்க. அது கூட தேன் கலந்துக்கோங்க. இஞ்சியை ஃபஸ்ட்டு நல்லா ஒரு கடாயில் போட்டு வணக்கிங்க. அது கூட தேன் சேர்த்துக்கோங்க. தேன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி 200 மில்லி தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா அதை இறக்கி கொஞ்சமாக காலையிலையும் அதுக்கப்புறமா ஈவினிங் கொஞ்சமாக குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான உபாதைகள்லாம் போகும். இன்னொன்று என்ன அப்படின்னா துளசி இருக்கு இல்லையா, துளசி, அது மட்டும் இல்லாமல் உப்பு சேர்த்துக்கோங்க. தென் அது மட்டும் இல்லாமல் அது கூடயும் இஞ்சியெல்லாம் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா இதையும் கொஞ்சம் கொதிக்க வச்சுக்கோங்க. ஸோ கொதிக்க வச்சு அதுக்கப்புறமா கொஞ்சம் ஒரு ரொம்ப லைட்டான தண்ணி ஊற்றி ஒரு லிக்விட் மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ பண்ணி வச்சதுக்கப்புறமா இதை 3 மணி நேரத்துக்கு ஒரு டைம் 2 ஸ்பூன் அளவு நீங்கள் குடிச்சிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள் எதுவுமே வராது. கடைசியாக இந்த 50 கிராம் சர்க்கரை இருக்கு இல்லையா, அதை மண்பானையில் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அது எல்லாமே கரைஞ்சி ஒரு அளவுக்கு வந்ததுக்கப்புறம் அது கூட 300 மில்லி வாட்டர் சேர்த்துக்கோங்க. வாட்டர் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு அதை வடிகட்டி குடிச்சிங்க அப்படின்னாலும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வராது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது என்ன அப்படின்னா வாய்வு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். தென் அதனால நிறைய பிரச்சனைகள் நம்ம உடலுக்கு வரும். தென் அது நம்ம ரத்தத்தில் கலக்கிறது மூலமாக அதனால அங்கங்கே நம்மளுக்கு உடல் வலி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த வாய்வு பிரச்சனை போகிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா சுக்கு, மிளகு, திப்பிலி, அது மட்டும் இல்லாமல் உப்பு, ஓமம், சீரகம், கடுகு ரோகிணி அப்படின்ற மாதிரியான ஒரு மூலிகை இருக்குது. ஸோ அந்த மூலிகையெல்லாம் சேர்த்துக்கோங்க. அதெல்லாம் சேர்த்து நான் ஒரு சூரணம் மாதிரி பண்ணிக்கோங்க. அது எப்படி பண்ணுறது அப்படின்னா இந்த திங்ஸ் எல்லாத்தையுமே தனித்தனியாக நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்து நல்லா அரைச்சி அதை நல்லா சலித்து நைஸாக எடுத்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சூரணத்தை டெய்லியும், அதாவது 3 வேளையும் நீங்கள் சாப்பிட்டு வரலாம். பெரியவர்கள் முதல் குழந்தைகள் வரை எல்லாருமே சாப்பிடக்கூடிய ஒரு சூரணம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதனால் நம்மளுக்கு மலச்சிக்கல், அது மட்டும் இல்லாமல் வயிறு வலி, தென் பசியின்மை, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் எதுவுமே வயிறு சம்பந்தமான எந்த ஒரு பிரச்சனைகளுமே வராது அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லார் வீட்லேயும் கட்டாயமாக இருக்க வேண்டிய ஒரு சூரணம் அப்படின்னு சொல்லலாம். தென் அது நம்ம வீட்லேயே எளிமையாக செய்ய முடியும் அப்படின்னா எல்லாருமே கண்டிப்பாக செய்யணும் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாகை தமிழா சேனலில் இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ பார்த்தோம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த மாதிரி பாரம்பரியமான உணவு பழக்க வழக்கங்கள், இயற்கை தொடர்பான மருத்துவ குறிப்புகள், இது எல்லாத்தையுமே பதிவேற்றம் செஞ்சுட்டு வரோம். நம்ம சேனலுக்கு இதான் ஃபர்ஸ்ட் டைமாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்க அப்படின்னா தான் எங்களோட ஃபியூச்சர் அப்டேட் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் தான் நான் அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கான நல்ல ஒரு மோட்டிவேஷன். எனிவேஸ், தேங்க்யூ.